Prashia is getting ready. No. Why amma? Why no? Welcome to DSP Vlogs. நேற்று மதியானத்துலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் நாங்கள் இருக்கிற டொரண்டோவில் பயங்கரமான ஸ்னோ கொட்டி தீர்த்துருச்சுங்க. பிரஷியாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே அந்த டாபகானில் அவளை உட்கார வச்சு ஸ்னோவில் விளையாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Yay! Snowstorm, come. பிரஷியா உட்கார ட்ரை பண்ணா வா உக்காந்துட்டாங்களே. ஏ சூப்பர். சாஃப்டா இல்லைல்ல? காலையில் வரைக்கும் ஸ்னோ கொட்டிச்சு, ஆனால் அதுக்குள்ளே வந்து ஸ்னோ ஹார்ட் ஆகிடுச்சு வெயில் பட்டு. கம் பாப்பு, அம்மா மேக்கிங் ஸ்னோமேன். இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி இருக்கிறது தான் அத்தையுடைய அப்பார்ட்மெண்ட். இங்கே வந்ததுமே பிரஷியா அத்தை வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி காரை விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அம்மா பொண்ணும் ஸ்னோமேன் பில்ட் பண்ணுறாங்க. பெரிய சிரிப்பு அம்மாவுக்கு. இப்படி பண்ணுறது இல்லை ஸ்னோமேன். எஸ் யூ நீட். கண்ணில் பட்டுச்சு. ஓகே. நாங்கள் நினச்சோம் இந்த ஸ்னோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஷியாவை கூட்டிகிட்டு இங்கே அக்கா வீடு பக்கத்தில் இருக்க கிரவுண்டுக்கு வந்தோம். இங்கே டாபகானில் அவளை உட்கார வச்சு நல்லா இழுத்து விளையாடலாம், ஸ்னோ மேன்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனால் வெயில் அடித்ததுனால ஸ்னோ கொஞ்சம் ஹார்ட் ஆகிடுச்சு. நீங்களே பார்க்கலாம், இங்கே பாருங்கள் அப்படியே சாலிடாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் எங்களால் வந்துட்டு அந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியல. பட் இருந்தாலும் இந்த டைமை நாங்கள் ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணோன்னு என்னென்னமோ ட்ரை பண்ணுறோம். ஏ அம்மாவும் பொண்ணும் ஸ்னோமேன் செய்யணும்னு வந்து ஸ்னோமேன் ஒன்றும் செய்யலை, ஆனால் களைச்சி போய் படுத்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் அருமையான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஏங்க தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் ஸ்னோவில் விளையாடுறேன்னு சொல்லுங்கள் அத்தை பெரியம்மாட்ட. ஸ்னோவில் விளையாடுறீங்களா?